ගොඩක් කාලෙකට පස්සේ ඔයාව දකින්නේ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை பார்க்கிறேன். ගොඩක් කාලෙකට පස්සේ ඔයාව දකින්නේ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை பார்க்கிறேன். ඔයාව හමුවීම සතුටක්. உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. ඔයාව හමුවීම සතුටක්. உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. මටත් ඔයාව දකින්න ලැබීම සතුටක්. உங்களை பார்த்ததில் எனக்கும் மகிழ்ச்சி. මටත් ඔයාව දකින්න ලැබීම සතුටක්. உங்களை பார்த்ததில் எனக்கும் மகிழ்ச்சி. ඔයා දැන් මොනවද කරන්නේ? நீங்க இப்ப என்ன செய்றீங்க? එහෙම නැත්නම් செய்கிறீங்க. ඔයා දැන් මොනවද කරන්නේ? நீங்க இப்ப என்ன செய்கிறீங்க? ඔයාගේ පවුල අය හොඳින්ද? එහෙම නැත්නම් ඔයාගේ ගෙදර කට්ටිය හොඳින් ඉන්නවද? உங்களோட குடும்ப ஆட்கள் நல்லா இருக்கிறார்களா? එහෙම නැත්නම් நல்லா இருக்கிறாங்களா? ඔයා නැවතිලා ඉන්නේ කොහෙද? நீங்க எங்க தங்கி இருக்கிறீங்க? ඔයා නැවතිලා ඉන්නේ කොහෙද? நீங்க எங்க தங்கி இருக்கிறீங்க? අපි ஹோட்டலுக்கு නැවතිලා ඉන්නේ. நாங்க ஒரு ஹோட்டலில் தங்கி இருக்கிறோம். අපි ஹோட்டலுக்கு නැවතිලා ඉන්නේ. நாங்க ஒரு ஹோட்டலில் தங்கி இருக்கிறோம். ඔයා මගේ ගෙදරට එන්න. நீங்க என்னுடைய வீட்டுக்கு வாங்க. ඔයා මගේ ගෙදරට එන්න. நீங்க என்னுடைய வீட்டுக்கு வாங்க. ඔයා මොනවද කන්න කැමති? உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்கும்? ඔයා මොනවද කන්න කැමති? உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்கும்? මම ඉන්දියාප්ප කන්න කැමති. எனக்கு இடியப்பம் சாப்பிட பிடிக்கும். මම ඉන්දියාප්ප කන්න කැමති. எனக்கு இடியப்பம் சாப்பிட பிடிக்கும். මේ කෑම හැදුවේ කවුද? இந்த உணவை யார் சமைத்தது? මේ කෑම හැදුවේ කවුද? இந்த உணவை யார் சமைத்தது? කෑම හරිම රසයි. சாப்பாடு ரொம்ப சுவையா இருக்கு. කෑම හරිම රසයි. சாப்பாடு ரொம்ப சுவையா இருக்கு. මතක් කළා කියලා කියන්න. ஞாபகப்படுத்தினேன் என்று சொல்லுங்க. මතක් කළා කියලා කියන්න. ஞாபகப்படுத்தினேன் என்று சொல்லுங்க. ඔබ ඒ සමාගමට සම්බන්ධ වුණේ කවද්ද? நீங்க எப்போ அந்த நிறுவனத்தில் சேர்ந்தீங்க? ඔබ ඒ සමාගමට සම්බන්ධ වුණේ කවද්ද? நீங்க எப்போ அந்த நிறுவனத்தில் சேர்ந்தீங்க? මම ගිය අවුරුද්දේ බැඳුණා. நான் போன வருஷம் சேர்ந்தேன். මම ගිය අවුරුද්දේ බැඳුණා. நான் போன வருஷம் சேர்ந்தேன். ඔයාගේ ලොකු පුතාගේ වයස කීයද? උங்களோட மூத்த மகனுக்கு எத்தனை வயது? ලොකු පුතා කියන්නේ மூத்த மகன், right? ඔයාගේ ලොකු පුතාගේ වයස කීයද? උங்களோட மூத்த மகனுக்கு எத்தனை வயது? ඔයාගේ බාල පුතාගේ වයස කීයද? உங்களோட கடைசி மகனுக்கு எத்தனை வயது? බාල පුතා කියන්නේ கடைசி மகன். ඔයාගේ බාල පුතාගේ වයස කීයද? உங்களோட கடைசி மகனுக்கு எத்தனை வயது? பரிசமென் යන්න. கவனமா போங்க. பரிசமென் යන්න. கவனமா போங்க.